இன்று ஏப்ரல் 22ஆம் நாள் புவி தினம். மனிதரும் பிற உயிரினங்களும் வாழ்கின்ற பூமியின் அழகை சிறப்பிக்கவும், பூமியின் இயற்கை சூழலை மாசுபடுத்தாமல் காக்கவும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 1920ஆம் ஆண்டு முதல் இந்த நாள் புவி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. பூமியின் நலனை பாதுகாக்க புதுப்பிக்கத்தக்க எரிசக்திகளான காற்று, சூரிய சக்தியை பயன்படுத்தலாம். மின்சாரம், குடிநீர் மற்றும் அவற்றின் மேலாண்மையில் முறையான கட்டுப்பாடுகளை வகுத்து கொள்ளலாம். வன உயிரினங்களை காத்து காட்டு வளத்தை மேம்படுத்தலாம். பூமி மனிதனுக்கு கொடுத்துள்ள ஏராளமான வளங்களை முறையான திட்டமிடலுடன் சுயநோக்கமின்றி பயன்படுத்த பழகுவோம். பூமியை நேசிப்போம், இயற்கை வளங்களை காப்போம். நன்றி.